முக்கியமான அப்டேட் பார்க்குறோம். அதுக்கு மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சோங்க. ஃப்ரீயாக ஃபில்கென்ஸ் கிட்டே இருக்கும். டெலிகிராமில் யாராவது ஜாயின் பண்ணிங்கன்னா அலர்ட்ஸ் ஃபார் ஆல் டீம் கூட சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே மோஸ்ட்லி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரைவேட் சேனலில் டவுட்ஸ் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டே இருக்கும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏஇஏ அப்படிங்கிறத சொல்லுவாங்க. தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2022-23க்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்காக வந்து என்னென்ன டேட்டில் வந்து என்னென்ன கவுன்சிலிங் வந்து நடக்கும், எப்போ முடிக்கணும் அப்படிங்கிற டேட்ஸ்லாம் வந்து அலாட்மெண்ட் டேட்லாம் வந்து சொல்லிட்டாங்க. அப்போது வந்து உங்களுக்கு என்னென்ன வந்து இதெல்லாம் இருக்குது, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படிலாம் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதை வச்சு டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்இஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைனில் போடணுமா இல்லை ஆஃப்லைனில் போடணுமா சார் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குங்க. கண்டிப்பாக இது வந்து ஆன்லைனில் தான் போடணும். நம்ம லாஸ்ட் 2 இயர்ஸாகவே பார்க்கோம். கண்டிப்பாக ஆன்லைனில் தான் போடணும். இது வந்து ஏன் சார் ஆஃப்லைனில் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்களே ஒரு லாஜிக் வந்து வச்சுக்கோங்களேன். ஒரு 440 காலேஜ் வந்து இருக்குது. இப்போது 440 காலேஜ் இருக்குது. இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஊரில் ஒரு 5 காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு 5 காலேஜ் இருக்குது. இப்போ நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகிறீங்க அப்படின்னா அந்தந்த காலேஜுக்கு போய் தான் நீங்கள் தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கட்டி நீங்கள் வந்து போடணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒவ்வொரு காலேஜையும் ₹100 அப்படிங்கிறது தனித்தனியாக அந்த காலேஜ் வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு போகிறாங்களோ இல்லை அந்த காலேஜை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அந்த இதை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் 440 காலேஜுக்கும் ஒரே அப்ளிகேஷன் டிஎன்இஏ கண்ட்ரோல் வந்து அவங்க தான் வந்து வச்சுருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி தான். அவங்க மூலியமாக தான் அவங்க கட் ஆஃப் அடிப்படையில் எந்த காலேஜ் வேணாலும் 440 காலேஜ்லையுமே நீங்கள் வந்து போகலாம். கண்டிப்பாக போகலாம். அந்த கட் ஆஃப் அடிப்படையில் தான் உங்களுக்கு சீட் அலாட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அது வந்து என்ன எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் கட் ஆஃபு, கம்யூனிட்டி, ஜென்ரல் ரேங்கு, கம்யூனல் ரேங்கு, அடுத்து ரேண்டம் நம்பரு இதெல்லாம் அடிப்படையில் தான் இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து போடுவோம். தொடர்ந்து நம்ம வந்து சேனல் வந்து போட்டே இருப்போம். அதுக்கடுத்து வந்து என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிஎன்இஏல வந்து வேறு என்னென்ன சார் இதுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஎன்இஏல பொறுத்தாப்பில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கட் ஆஃப் அடிப்படையில் 65% வந்து கட் ஆஃப் அடிப்படையில் போகணும். 35% வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய்க்கலாம். இப்போ வந்து சார் எனக்கு வந்து இந்த காலேஜ் தான் சார் பிஎஸ்ஜியோ இல்லை வந்து இந்துஸ்தான், தியாகராஜர் காலேஜு அந்த மாதிரி காலேஜுக்கு வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து போகணும் சார். ஆனால் எங்கள் கம்யூனிட்டிக்கு எங்கள் கட் ஆஃபில் இல்லை சார், கவுன்சிலிங் முடிச்சிட்டாங்க சார் அப்படின்ட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு போகலாம். 35% வந்து யார் வேணாலும் ஒரு எலிஜிபிள் மார்க் வந்து இருக்குது. அதாவது எலிஜிபிள் மார்க்கெலாம் லோவாக தான் இருக்குது. அதுக்கெலாம் நீங்கள் யார் வேணாலும் வந்து நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு போகலாம். அது வந்து அந்த ஃபீஸ் வந்து அந்தந்த காலேஜ் நிர்ணயிக்கிறதா. அதுக்கான ப்ரீஃப் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். ரிவ்யூ காலேஜஸ்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பிளேஸ்மெண்ட்டு, ரேட்டிங்ஸும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ரேட்டிங்ஸும் கண்டிப்பாக வந்து போடுவோம். காலேஜ் ரேட்டிங், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸு அதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு காலேஜுமே நம்ம வந்து போடுவோம். கண்டிப்பாக வந்து போடுவோம். டாப் காலேஜ், பெஸ்ட் காலேஜாக லாஸ்ட் இயரில் நம்ம வந்து போட்டிருந்தோம். அப்போது எந்த காலேஜ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கிளியர் கட்டாக இப்போவுமே சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிடணும். கண்டிப்பாக வந்து பண்ணிடணும். 12th ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட் ஆஃபில் கிடைக்கா இல்லை மேனேஜ்மெண்ட்டில் கிடைக்குமா? ஆனால் நம்ம கட் ஆஃபும் ஒவ்வொரு காலேஜும் சொல்லிடுவோம். இந்த காலேஜ் இவ்வளோவா ஸ்பெசிஃபிக்காக கிடைக்கும் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக சொல்லிடுவோம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து ஒரு கண்டிப்பாக பண்ணிடுங்க, சீக்கிரமாகவே பண்ணிடுங்க. ஏன்னா சர்வர் வந்து கிராஷ் ஆகும், சர்வர் டவுன் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1 lakh மேலே தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சீட்ஸ் வந்து இருக்குது. 1.5 லட்சம் சீட்ஸ் கிட்ட தான் இருக்குது. அப்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளிகேஷன் வந்து போடுவாங்க. கிராஷ் ஆக வாய்ப்பு இருக்குது. சர்வர் கிராஷ் ஆகிட்டுனா உங்களுக்கு ஃபீஸ் வந்து பேமெண்ட் வந்து பெண்டிங் காட்டிடும். அது நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. அப்ளிகேஷன் ரிஜெக்டட் ஆயிரும். அப்ளிகேஷன் ரிஜெக்டட் ஆனால் நீங்கள் வந்து இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியாது. நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பார்க்கலாம். படக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.